நாகலிங்கப்பூவின் அதிசயம். சிவலிங்கத்தை ஒரு கோயிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றால் லிங்கத்திற்கு மேல் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி கட்ட வேண்டும். அந்த பாத்திரத்திலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் விழும். சோழ மன்னர் ஒருமுறை ஒரு சிவாலயத்தை கட்டினார். அப்போது அவருக்கு ஒரு அச்சம் தோன்றியது. நம் காலத்திற்கு பிறகு தண்ணீர் ஊற்றுவார்களோ இல்லையோ என்ற அச்சம்தான் அது. உடனே ஒரு யோசனை தோன்றியது. சந்திரகாந்த கற்களால் கருவறையின் மேற்கூரையை அமைத்து மையத்தில் ஒரு கமலத்தை அமைத்தார். என்ன அதிசயம்! 24 வினாடிக்கு ஒரு முறை காற்றின் ஈரத்தை சந்திரகாந்தக்கல் உறிஞ்சி சிவலிங்கத்தில் தண்ணீராகச் சொட்டியது. கோயில் இருக்கும் ஊர் திட்டை. அதுபோல் இந்த நாகலிங்க மலரின் மேற்கூரையில் சின்ன சின்ன ஆட்டனா இருக்கும் அந்த தும்பி தாரையில் இருந்து 24 வினாடிக்கு ஒரு முறை ஒரு பனித்துளி அளவு தண்ணீர் லிங்கத்தில் விழும் அதிசயம் நடைபெறும். மேலும் சில தகவல். ஒன்று, நாகம் குடைபிடிக்க உள்ளே லிங்கம் இருக்கும் அதியற்புத வடிவில் நாகலிங்க புஷ்பம் பூக்கும் பூவுலகின் மகத்தான நாம் வாழும் காலத்திலேயே நாகலிங்க மரம் இன்றும் தென்படுவது நாம் பெற்ற புண்ணிய பேரே. தினசரி நாகலிங்க மர தரிசனமே நம் உள்ளுள் காலசக்தியையும் கால உணர்வையும் இயங்க வைப்பதாகும். 2, நாகலிங்க புஷ்பத்தை ஆலய பூஜைக்கு அளித்தல் மிகப்பெரிய புண்ணிய காரியம் ஆகும். 3, பல பிரதோஷ வழிபாட்டு பலன்களை ஒருங்கே தர வல்லதே இறைவனுக்கு நாகலிங்க பூவால் ஆற்றும் பூசை. 4, நாகலிங்க பூவை வைத்து பூஜிப்பதின் முழு பலன்களையும் அடைய பூஜிக்கப்படும் ஒவ்வொரு பூவிற்கும் ஒருவருக்கேனும் அன்னதானம் அளிக்க வேண்டும். 5, நாகலிங்க மரம் இயற்கையான யோக அக்னியை பூண்டது. நாகலிங்க பூவை மரத்திலிருந்து பறிக்கும் போது கைக்கு இதமான உஷ்ணமாயிருப்பதை உணர்ந்திடலாம். 6, ஒவ்வொரு நாகலிங்க பூவும் உள்சூட்டுடன் இருக்கும். இதுவே யோக புஷ்ப தவச்சூடு ஆகும். இதன் ஸ்பரிசம் மனித மூளைக்கு மிகவும் நல்லது. 7, ஒவ்வொரு நாகலிங்க பூவும் சூரிய சந்திர கிரணங்களின் யோக சக்தியை கொண்டு மட்டுமே மலர்கின்றது என்ற அரிய விடயத்தை நாகசாலி சித்தரும் நாகமாதா சித்தரும் பூவுலகிற்கு மீண்டும் உணர்த்தினார்கள். இவ்வாறு கண்ணுக்கு தெரிந்த நாகலிங்க பூவின் மகிமையை இனிமேலாவது உணர்ந்து நாகலிங்க பூவை கொண்டு இறைவனை வணங்குவோம். நாகலிங்க மரத்தை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தரிசிப்போம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.